நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான தகவல் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நவம்பர் மாதத்தில் வெளுத்து வாங்க இருக்கும் கனமழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். நவம்பர் மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாவே வடகிழக்கு பருவமழை தொடங்கும் அந்த டைம்ல. ஸோ நவம்பர் மாதத்துல ஜென்ரலாவே மழை பெய்யும். ஆனா எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா இயல்பை விட 122% அதிகமாக மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் நவம்பர் மாதம் 178 மில்லிமீட்டர் என்ற அளவில் மழை பெய்யும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ் அண்ட் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பார்த்தீங்கன்னா எப்பயும் இருக்கக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழையானது இந்த ஆண்டு இருக்கக்கூடிய நவம்பர் மாதத்தில் 122% அதிகமாக இருக்கும். எப்பயும் விட ரொம்பவே அதிக அளவு கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே ரொம்பவே சேஃப்டியாக இருந்துக்கோங்க அண்ட் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.